ஹாய் கைஸ், இன்னைக்கு காலேஜில் ஃபங்க்ஷன்னால லீவ் வேறு ஹீரோ கிட்ட பேசிக்கிட்டு இருக்காரு. இன்னைக்கு ஹீரோயினை கூப்பிட்டு வெளியே போலான்னு இருக்கேன்டா அப்படின்னு சொல்லிட்டு இவர் சொல்லிக்கிட்டு இருக்காரு. ஹீரோக்கு என்ன ரியாக்ஷன் கொடுக்குறதுன்னு கூட தெரியாமல் அப்படியே முடிச்சுக்கிட்டு இருக்காரு. ஸோ இங்கே ஃபங்க்ஷன் எல்லாம் டான்ஸ் ஆடிக்கிட்டு இருக்காங்களா, அப்போ ஹீரோயின் கூட ஹீரோ டான்ஸ் ஆடிக்கிட்டு இருக்காரு. இவருக்கு ஹீரோயினோட கையை விடுறக்கே மனசு இல்லை. ஸோ எல்லாம் டான்ஸ் ஆடி முடிச்சதுக்கப்புறம் அப்படியே நடந்து போய்கிட்டு இருக்காங்க. அங்கே ஏதோ செட்டு மாதிரி இருக்கு, தமால் ஹீரோயின் மேலே விழுக வந்துருச்சு. நல்ல வேலை ஹீரோ வந்து காப்பாற்றிட்டாரு. ஆனால் ஹீரோக்கு பயங்கரமாக அடிபட்டுச்சு. ஸோ ஹாஸ்பிட்டலில் இருக்காரு. இங்கே ஹீரோயின் வந்து அழுதுகிட்டு இருக்காங்க. என்னால் தான் உனக்கு அடிபட்டுச்சு, எங்கள் அம்மா அப்பா கூட என்னை காப்பாற்றுறதுக்காக தான் ஆக்சிடென்ட்டில் இறந்து போனாங்க அப்படின்னு சொல்லிட்டு இவங்க அழுதுகிட்டு இருக்காங்க. ஃப்ரெண்ட்ஸ் உள்ள வந்துட்டாங்க. நம்ம கிம் ஹீரோயின் அழுதுட்டு இருக்கதை பார்த்துட்டாரு. ஸோ இவங்க ரெண்டு பேருக்குள்ள ஏதோ நடக்குதுன்னு சொல்லிட்டு இவருக்கு டவுட் வந்துருச்சு. ஸோ அப்படியே கட் பண்ணி இங்கே ஹீரோக்கு குணமாயிடுச்சு. ஹீரோவை பார்க்கறதுக்காக ஹீரோயின் வந்திருக்காங்க. அப்போ ஹீரோ பெயிண்டிங் வரைஞ்சி வச்சிருக்காரு. பாதி பெயிண்டிங்ல நிறுத்தி இருக்காரு. நம்ம ஹீரோயினை வரைஞ்சிட்டு இருந்திருக்காரு. ஸோ அதை நம்ம ஹீரோயின் பார்க்க நம்ம ஹீரோ அதை காமிக்காம அது ஒன்றும் இல்லை, உன்னோட ஃப்ரெண்டோட ஃபோட்டோ தான், அவள் சும்மா கேட்டே இருந்தாலும் ஸோ அதனால வரைஞ்சி வச்சிருக்கேன்னு சொல்லிட்டு இவர் சொல்லிக்கிட்டு இருக்காரு. நம்ம ஹீரோயின் நினைச்சு பார்க்குறாங்க. ஒரு வாட்டி நம்ம ஃப்ரெண்டு ஹீரோயின் கிட்ட சொல்லியிருப்பாங்க, இந்த மாதிரி அவர் அவ்வளோ சீக்கிரம் யாரோட ஃபோட்டோவும் வரைய மாட்டாரு, அப்படி வரைஞ்சிட்டாருன்னா அது அவரோட லவ்வராக தான் இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க சொல்லி வச்சிருப்பாங்க. இது நம்ம ஹீரோயின் தப்பா எடுத்துக்கிட்டாங்க. ஒருவேளை ஃப்ரெண்டை லவ் பண்றாரோ இவருன்னு சொல்லிட்டு. இந்த சைடு நம்ம ஹீரோ தண்ணி பிடிக்கிறதுக்காக வெளியே போறாரு. அப்ப இவங்க பீரோவை திறந்து பார்த்துக்கிட்டு இருக்காங்க. அதுல நம்ம ஹீரோயினை வரைஞ்சி வச்சிருக்காரு ஹீரோ. ஸோ அதை பார்த்து இவங்க ஷாக் ஆகுறாங்க. ஸோ டமால் ஃபோட்டோ எல்லாம் கீழே வந்துருச்சு. ஸோ அப்படியே பார்த்துக்கிட்டு இருக்காங்க. இங்க ஹீரோக்கு என்ன தோணுச்சோன்னு தெரியல, டபுக்குன்னு உள்ள ஓடிட்டாரு. உள்ள போய் பார்த்தா அங்க ஹீரோயின் எல்லா ஃபோட்டோவையும் பார்த்துட்டாங்க. ஸோ ஹீரோயின் பாட்டுக்கு வெளியே வந்தாச்சு. இங்க ஹீரோ வெளியே போய் சொல்லிக்கிட்டு இருக்காரு, இதை பாரு, நீ நினைக்கிற மாதிரிலாம் இல்லை, நான் உன்னை லவ் எல்லாம் பண்ணல, நான் சும்மா தான் அந்த ஃபோட்டோ ஒரு சீனரிக்காக வரைஞ்சி வச்சேன் அப்படின்னு சொல்லிட்டு இவர் இப்படி சொல்லிக்கிட்டு இருக்காரு. ஹீரோயினுக்கு ஒரே சங்கடமாக போச்சு. அதுக்கு சொல்கிறாரு, நம்ம ரெண்டு பேரும் இனிமேல் பேச வேணாம், என் ஃப்ரெண்டு தப்பாக நினைப்பான், அவனுக்கு ரொம்ப க்ளோஸ் ஃப்ரெண்டு அப்படின்னு சொல்லிட்டு இவர் அவாய்ட் பண்ணிட்டு கிளம்பிட்டாரு. ஸோ இந்த சைடில் நம்ம கிம் ஹீரோவை பார்க்கறதுக்காக அந்த ரூமுக்கு வரான். அங்கே வந்து பார்த்தா எல்லா பெயிண்டிங் கீழே கிடக்குது. பின்னாடி அந்த ஃப்ரெண்டு அதுக்கப்புறம் லீவ் வராங்களா, அவங்களுக்கு இந்த விஷயம் தெரியக்கூடாதுன்னு சொல்லிட்டு எப்படியே கிம் வெளியில் கூப்பிட்டு போயிட்டாரு. ரெண்டு பேருமே அந்த ஃபோட்டோவை பார்க்க விடாம. இந்த சைடில் கிம் நம்ம ஃப்ரெண்டை கூப்பிட்டு வெளியே வந்திருக்கான். இவன் வந்து குடிச்சிட்டு நல்லா வளரிக்கிட்டு இருக்கான். எனக்கு ஒரே கன்ஃபியூஷனாக இருக்குது, நான் ஒரு கதை சொல்கிறேன், நீ கேளு, இதுக்கு ரிசல்ட் என்னன்னு நீ சொல்லு அப்படின்னு சொல்லிட்டு இவன் கேட்குறான். இந்த மாதிரி ஒரு பையன் ஒரு பொண்ணு ரெண்டு பேர் லவ் பண்ணுறாங்க. அவங்க ரெண்டு பேரும் சொல்லிக்க மாட்டேங்கிறாங்க, நான் ரெண்டு பேர் லவ் பண்ணுறோன்னு சொல்லிட்டு. அதனால இன்னொரு பையன் வந்து அந்த விஷயம் தெரியாமல் அந்த பொண்ணை லவ் பண்ண ஆரம்பிச்சிட்டான். இப்போ நீ என்ன சொல்லுவ அப்படின்னு சொல்லிட்டு இவன் கேள்வி கேட்டுக்கிட்டு இருக்க. இதில் என்ன இருக்குது, அதுக்கு பேர் லவ்னா டக்குன்னு சொல்லிடணும் அப்படின்னு சொல்லிட்டு இந்த பொண்ணு சொல்லிக்கிட்டு இருக்க. இவனுக்கு என்ன தோணுச்சோன்னு தெரியல, டபக்குன்னு எனக்கு ஒன்று சின்ன வயசுலேருந்து ரொம்ப பிடிக்கும்னு சொல்லிட்டு இந்த பொண்ணுக்கிட்ட ப்ரப்போஸ் பண்ணிட்டான். இந்த பொண்ணுக்கு ஒரே சாக்காக இருக்குது. அதுக்கு தெளிவாயிடுச்சு போல இவனுக்கு. எந்திரிச்சு அச்சோ நான் ஏதோ வளரிட்டேன்னு சொல்லிட்டு இவன் பாட்டுக்கு எந்திரிச்சு போயாச்சு. ஸோ அப்படியே கட் பண்ணால் கொஞ்ச நாள் கழிச்சு எல்லாருமே எங்கேயோ வெளியே போய்கிட்டு இருக்காங்க. ஏதோ ஒரு காம்படிஷன் கலந்துருக்காக போய்கிட்டு இருக்காங்க. ஸோ அப்போ எல்லாருமே வந்தாச்சு. ஹீரோயினை மட்டும் ஹீரோயின் சொல்லிட்டு கேட்கும்போது அப்போ லீ சொல்கிறாரு, இந்த மாதிரி அவளை நான் டேட்டிங் கூப்பிட்டேன், அவள் சப்போஸ் எனக்கு அக்செப்ட் பண்ணி டேட்டிங் வரேன்னு சொல்லிட்டு அக்செப்ட் பண்ணால் இன்னைக்கு வான்னு சொல்லியிருந்தேன், இல்லைனா வராது இன்னைக்கு அப்படின்னு சொல்லியிருந்தேன். இன்னைக்கு அவளை காணோம். ஸோ அவளுக்கு என்ன பிடிக்கலான்னு சொல்லிட்டு நினைக்கிறேன், சரி வாங்க நம்ம போகலான்னு சொல்லிட்டு எல்லாருமே ட்ரெயின்குள்ளே ஏறியாச்சு. நம்ம ஹீரோக்கு தோணுது ஹீரோயின் வருவாங்கன்னு சொல்லிட்டு வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. கரெக்டாக நம்ம ஹீரோயினும் வந்து ஒரு ஹெல்ப் பண்ணி உள்ளே ஏற்றி விட்டாரு. ஸோ லீக்கு ஒரே ஹாப்பி ஆயிடுச்சு. ஓ தேங்க்யூ வந்துட்டியா அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ எல்லாருமே ஒரு ஊருக்கு வந்திருக்காங்க என்ஜாய் பண்ணுறதுக்காக. ஸோ இங்கே எல்லாரும் ஹைட் அண்ட் சீக் விளாண்டுக்கிட்டு இருக்காங்களா. அப்போ நம்ம ஹீரோயின் ஒரு துணிக்கு பின்னாடி வந்து மறைஞ்சிக்கிட்டு இருக்காங்க. இங்கே நம்ம பக்கத்துலேயே ஹீரோ வேற இருக்காரு. ஸோ ஹீரோ கங்க்ராச்சுலேஷன் சொல்கிறார். லீ கூட டேட்டிங் போகிற கற்றுக்கிட்டே இல்லை, ஸோ கங்க்ராச்சுலேஷன் சொல்லிட்டு இவங்க சொல்லிக்கிட்டு இருக்க. ஹீரோயினுக்கு டென்ஷன் ஆயிடுச்சு. ஆமாம், எல்லாருமே லீ பற்றி தானே கவலைப்படுறீங்க, யாருமே என்ன பற்றி கவலைப்படுறது இல்லையே, எனக்கு என்ன பிடிக்கும்னு சொல்லிட்டு யாருமே கேட்கறது இல்லையேன்னு சொல்லி இவங்க கோச்சுக்கிட்டு போயிட்டாங்க. ஸோ அப்படியே கட் பண்ண இந்த சைடில் கிம் கிட்ட நம்ம ஃப்ரெண்டு பொண்ணு பேசிக்கிட்டு இருக்கா. இந்த மாதிரி உங்ககிட்ட ஒரு விஷயம் சொல்லணும்னு சொல்லிட்டு வரும்போது, நீ எந்த விஷயம் சொல்ல வேணாம், எனக்கு எல்லா விஷயமும் தெரியும், உனக்கு ஹீரோவை பிடிக்கும் அவ்வளோதானே, அது எனக்கு ஃபர்ஸ்ட்லேருந்தே தெரியும், நீ ஸ்ட்ரெஸ் பண்ணிக்காத அப்படின்னு சொல்லிட்டு இவர் இங்கே பேசிக்கிட்டு இருக்காரு. சில ஜாலியாக உட்காந்து இங்கே பாட்டு கேட்டுக்கிட்டு இருக்காங்க. நம்ம ஹீரோயினுக்காக எழுதின பாட்டை பாடிக்கிட்டு இருக்காரு. அப்போ அப்படியே விஷயத்த சொல்கிறாரு, இந்த நான் ஆர்மியில் ஜாயின் பண்ணலான்னு இருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு இவர் சொன்னதுக்கப்புறமே எல்லா ஃப்ரெண்ட்ஸுக்கும் கோவம் வந்துருச்சு. ஏன்னா யார்கிட்டையுமே சொல்லாமல் டபுக்குன்னு சொல்கிறாரா. ஸோ எல்லாருக்குமே கோவம் வந்துருச்சு. ஸோ எங்கள் ஹீரோயின் கிட்ட தனியாக வந்து பேசிக்கிட்டு இருக்காரு. இந்த மாதிரி நான் உண்மையை சொல்லிடுறேன், என்னால் மறைக்க முடியல, அந்த பெயிண்டிங் வந்து நான் சும்மா சீனரிக்காக வரையல, நிஜமாக எனக்கு ஒன்று பிடிச்சிருக்குன்னு சொல்லிட்டு இப்போ தான் சொல்கிறாரு. ஸோ ஹீரோனுக்கு என்ன ரியாக்ஷன் கொடுக்குறதுனே தெரியல, சந்தோஷப்படுறதா சோகப்படுறதான்னு சொல்லிட்டு அப்படியே நின்றுக்கிட்டு இருக்காங்க. ஸோ அப்படி கட் பண்ணி இங்கே கேஃபேல உட்காந்துக்கிட்டு இருக்காங்க. அப்போ நம்ம ஹீரோ சொல்கிறாரு, இந்த மாதிரி நான் நாளைக்கே ஊருக்கு கிளம்ப போகிறேன், ஆர்மியில் ஜாயின் பண்ண போகிறல, ஸோ வீட்டில் போய் அம்மா அப்பா பார்த்துட்டு கிளம்பலான்னு இருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு இப்போ சொல்ல நம்ம லீக்கு கடுப்பாயிடுச்சு. என்னடா நினச்சிட்டு இருக்க, நீ பாட்டு கேட்காம எல்லா முடிவு எடுத்துக்கிட்டு இருக்கேன்னு சொல்லிட்டு ஒரு பாட்டு கோச்சுக்கிட்டு போயிட்டாரு. அதுக்கு நம்ம ஹீரோ ஊருக்கு போகிறதுக்கு முன்னாடி ஹீரோயினுக்கு ஒரு கிஃப்ட் ப்ரெசென்ட் பண்ணுறாரு. ஸோ என்னதுன்னு சொல்லிட்டு எடுத்து பார்த்தா ஒரு வாட்ச். அதில் வேறு லெட்டர் எழுதி வச்சிருக்காரு, நான் எங்கே இருந்தாலும் உன்னை லவ் பண்ணிட்டு தான் இருப்பேன், எனக்கு உன்னை ரொம்ப பிடிக்கும்னு சொல்லிட்டு எழுதி வச்சிருக்காரு. ஸோ அப்படியே ஹீரோயின் நடந்து வந்துகிட்டு இருக்காங்களா. எங்கள் ஃப்ரெண்ட்ஸ் பேசிக்கிட்டு இருக்காங்க, ஹீரோ வந்து ஊருக்கு போக போகிறாரு அப்படின்னு சொல்லிட்டு. இந்த விஷயம் கேட்டதுக்கு அப்புறமே ஹீரோயின் அடிச்சு பிடிச்சி ஹீரோவை பார்க்கறதுக்காக கிளம்புறாங்க. ஸோ அப்போ அந்த லெட்டரை கீழே விட்டாங்க. இதை நம்ம ஃப்ரெண்டு பொண்ணு எடுத்து படிச்சு பார்த்துட்டா. என்னடா நடக்குதுங்கன்னு சொல்லிட்டு இவ டென்ஷனோட ஹீரோவோட ரூமை போய் திறந்து பார்த்துட்டா. அதில் நம்ம ஹீரோனோட ஃபோட்டோவெல்லாம் இருக்குது. ஸோ இந்த பொண்ணுக்கு ரொம்பவே சோகமாயிடுச்சு. இந்த சைடில் ஹீரோயின் ஹீரோவை தேடி எல்லா இடமும் போய் பார்க்குறாங்க, எங்கேயுமே நம்ம ஹீரோவை காணும். ஸோ ஒரு தேட்டர் கிட்ட வந்து நின்றுக்கிட்டு இருக்காங்க. அந்த தேட்டரில் லவ் ஸ்டோரி படம் வேறு ஓடிக்கிட்டு இருக்கு. ஸோ அப்படியே மழை பெய்யுதுன்னு சொல்லிட்டு அங்கேயே நின்றுக்கிட்டு இருக்காங்க. கரெக்டாக தேட்டர் விட்டு நம்ம ஹீரோ வெளியே வராரு. ஸோ வெளியே வந்ததுக்கப்புறம் ரெண்டு பேரும் மீட் பண்ணிக்கிறாங்க. உன்னை பார்க்க தான் வந்தேன்னு சொல்லிட்டு ஹீரோயின் சொல்ல, சரி படம் எப்பயாச்சும் பார்க்கலாமான்னு சொல்லிட்டு ஃபைனலாக ரெண்டு பேரும் சேர்ந்து அந்த லவ் ஸ்டோரி படத்தை பார்க்குறாங்க. ஸோ பார்த்து முடிச்சதுக்கப்புறம் இவங்க வேற ஊரில் இருக்காங்க. ஹீரோ
ஹீரோவை தேடி ஹீரோயின் வேற ஊருக்கு வந்திருந்தாங்க. திரும்பி ஊருக்கு போகலான்னு சொல்லிட்டு இவங்க ரயில்வே ஸ்டேஷன் வந்து அங்கே ட்ரெயின் வந்து மிஸ் ஆயிடுச்சு. ஸோ ரொம்ப நேரம் உட்காந்துக்கிட்டு இருக்காங்க. நம்ம ஹீரோ போர்டில் பார்க்குறாரு ஒரு ட்ரெயின் வந்து ஏதோ பீச்சுக்கு போகுதாமா, அங்கே வேணா போகலாமான்னு சொல்லிட்டு ஹீரோயின் கிட்ட கேட்க அது லேட் நைட் ட்ரெயின். சரி ஓகேன்னு சொல்லிட்டு இவங்களை சொல்ல ஸோ 2 பேர் அந்த ட்ரெயினில் ஏறி அந்த பீச்சுக்கு போய்கிட்டு இருக்காங்க. இந்த சைடில் நம்ம லீ வந்து ஹீரோயினுக்காக வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்காரு. ஏன்னா டேட்டிங் போகலான்னு சொல்லிட்டு சொல்லியிருந்தாங்கல்ல. ஸோ ஹீரோயினை காணோம். இவர் ரொம்பவே சங்கடப்பட்டார். இந்த சைடில் நம்ம ஹீரோவும் ஹீரோயின் அந்த பீச்சுக்கு வந்து அப்படியே என்ஜாய் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அப்படியே ஒரு வைப் செட் ஆகி இவங்க பாட்டுக்கு என்ஜாய் பண்ணிட்டு இவங்களுக்குள்ள லவ் டெவலப் ஆக ஆரம்பிக்குது. ஃபர்ஸ்ட் நான் லீ கிட்ட போய் எக்ஸ்பிளைன் பண்ணோம் அப்படின்னு சொல்லிட்டு ஹீரோயின் சொல்லிக்கிட்டு இருக்க. இல்லை நீ சொல்ல வேணாம், நான் சொல்லிக்கிறேன், அவன் நீ சொன்னா கோவப்படுவான் அப்படின்னு சொல்லிட்டு இங்க வந்து லீ கிட்ட விஷயத்த சொல்ல இங்க கிம் மூஞ்சிலேயே பஞ்சு கொடுத்துட்டாரு ஹீரோக்கு. ஏன்டா துரோகம் பண்ற ஃப்ரெண்ட்ஸுக்கு அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ இவர் வந்து நான் துரோகம் எல்லாம் பண்றடா, எனக்கு அவளை ஃபர்ஸ்ட்ல இருந்து பிடிக்கும்னு சொல்லிட்டு இவர் கிளம்பிட்டாரு. ஸோ இந்த சைடில் ஹீரோ வீட்டில் இருக்க, இந்த சைடில் ஹீரோயின் வீட்டில் இருக்க. சரி 2 பேருக்குமே பார்த்துக்காம இருக்க முடியல. சரிவா வாக்கிங் போகலான்னு சொல்லிட்டு 2 பேரும் மீட் பண்ணிக்கிறாங்க. ஸோ அப்படியே ஜாலியாக நடந்து போய்கிட்டு இருக்காங்க. நம்ம ஹீரோவோட வாயில் வேறு அடிபட்டிருக்குல்ல, என்ன அடின்னு சொல்லிட்டு கேட்க இதுவா என் ஃப்ரெண்டு கோவப்பட்டான், அவன் ஒன்றும் இல்லை சரியாக போயிடும் அப்படின்னு சொல்லிட்டு பேசிக்கிட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் இதெல்லாமே என்னால் தான் சாரின்னு சொல்லிட்டு ஹீரோயின் சொல்லிக்கிட்டு இருக்க. ஹே லவ்வர்ஸ் நடுவில் சாரி இல்லை இதுக்குன்னு சொல்லிட்டு ஹீரோ வேறு கேட்குறாரு. சரி ஓகேன்னு சொல்லிட்டு அப்படியே பேசிக்கிட்டு இருக்காங்க. ஸோ அப்படியே கட்டினா அடுத்த நாள் நம்ம ஹீரோயின் கிளாஸுக்கு வராங்க. இங்கே வந்து யாருமே ஹீரோயின் கிட்ட பேச மாட்டேங்கிறாங்க, ஃப்ரெண்டு கோச்சுக்கிட்டாங்கல்ல. ஸோ நம்ம ஹீரோயின் வந்து கிளாஸ் முடிச்சு வெளியே வந்துகிட்டு இருக்காங்க. ஒரு பொண்ணு வந்து இந்த மாதிரி ஹீரோவும் லீ சண்டை போட்டுக்கிட்டு இருக்காங்க. போய் தடுத்து நிறுத்துன்னு சொல்லிட்டு உங்களுக்கு என்ன பண்றேன்னு தெரியாம அடிச்சு பிடிச்சி ஓடுறாங்க. என்னன்னு சொல்லிட்டு பார்த்தா இங்க லீ வந்து ஹீரோ கிட்ட யாரு ஜெயிக்கிறாங்களோ அவங்களுக்கு தான் ஹீரோயின்னு சொல்லிட்டு இவர் சொல்லி விட்டுருப்பாரு. ஸோ அதனாலேயே நம்ம ஹீரோ விளையாடாம அப்படியே நின்று இருந்திருக்காரு. ஸோ அதனால அவர் பாலை தூக்கி ஹீரோ மேலே அடிச்சுட்டே இருந்திருக்காரு. ஸோ இதை நம்ம ஹீரோயின் பார்த்துட்டு போய் தடுத்து நிறுத்துறாங்க. இங்க லீ வந்து திரும்பி நம்ம ஹீரோ அடிக்க வர ஹீரோயின் தடுத்து நிறுத்த லீ கோச்சுக்கிட்டு போயிட்டாரு. இங்க வந்து இந்த ஃப்ரெண்டு பொண்ணு இருக்கா, ஃப்ரெண்டு பொண்ணு ஹீரோயின் கிட்ட இதை பாரு டைரி, இந்த டைரியை பார்த்து உன்னை இம்ப்ரெஸ் பண்ணியிருக்காரு இவரு. ஸோ அவர் நிஜமாக உன்னோட டைப் இல்லை, அவர் உன்னை அண்டர்ஸ்டாண்டிங் எல்லாம் பண்ணல, இந்த புக்கை பார்த்து உன்னை இம்ப்ரெஸ் பண்ணியிருக்காருன்னு சொல்லிட்டு இந்த பொண்ணு போட்டு கொடுத்துட்டா. ஸோ ஹீரோனுக்கு ரொம்பவே சோகமாயிட்டு அங்கேருந்து கிளம்பிட்டாங்க. நம்ம ஹீரோ கிட்ட இந்த பொண்ணு பேசிக்கிட்டு இருக்கா. மட்டும் தான் வலி இருக்குன்னு சொல்லிட்டு நினச்சிட்டு இருக்காத, எனக்கு உன்னை சின்ன வயசுலேருந்தே ரொம்ப பிடிக்கும், எனக்கும் தான் வலிக்குது அப்படின்னு சொல்லிட்டு இந்த பொண்ணு வேற பேசிக்கிட்டு இருக்கா. ஸோ நம்ம ஹீரோக்கு என்ன பண்ணுறேன்னு தெரியாமல் ரொம்ப சங்கடம் ஆயிடுச்சு. இங்கே ஹீரோனோட வீட்டுக்கு முன்னாடி இவர் அழுதுகிட்டு இருக்காரு. நான் இன்னும் சின்சியராக தான் லவ் பண்ணேன், அது சும்மா உன்னை தெரிஞ்சுக்கிறதுக்காக தான் அந்த டைரி யூஸ் பண்ணேன் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாத்தையுமே எக்ஸ்பிளைன் பண்ணிக்கிட்டு இருக்காரு. சரின்னு சொல்லிட்டு நம்ம ஹீரோயினுக்கு ஓரளவுக்கு மனசு கேட்கல. சரின்னு சொல்லிட்டு பேச ஜன்னலை திறக்க போனால் இவங்க பயங்கரமாக இருமிக்கிட்டே இருக்காங்க. என்னடான்னு சொல்லிட்டு கையெடுத்து பார்த்தா ரத்தமாக இருக்குது. ஆக்சுவலாக நம்ம ஹீரோயினுக்கு டிபி இருந்திருக்கும். ஸோ இது யாருக்குமே தெரியாமல் இவங்க மறைச்சிருப்பாங்க. ஸோ இது ஹீரோக்கு தெரிய வேணாம்னு சொல்லிட்டு இவங்க ஹீரோ கிட்ட சொல்லாமே அப்படி ஊருக்கு கிளம்பி போகிறாங்க. ஸோ நம்ம ஹீரோயின் ஊருக்கு போன விஷயம் கிளாஸுக்கு எல்லாமே தெரிஞ்சிருச்சு. ஸோ இதெல்லாம் ஃப்ரெண்ட்ஸ்கிட்டே வந்து பேச எல்லாருமே சோகமாயிட்டாங்க. என்னடா இது நம்மளால தான் அந்த பொண்ணு ஊருக்கு போயிட்டான்னு சொல்லிட்டு இவங்கெல்லாம் சேர்ந்து நம்ம கிம்முக்கு ரொம்பவே டென்ஷன் ஆயிடுச்சு. என்னடா இது எல்லாருமே பிரிஞ்சுட்டாங்கன்னு சொல்லிட்டு இவர் என்ன பண்ணுறாருன்னா கடுப்பில் ஏதோ ஒரு சோகமான சாங், அந்த நாட்டில் தடை செய்யப்பட்ட சாங்காமா. ஸோ அந்த சாங்கை பாடி விட்டாரு. இந்த சைடில் ஹீரோவும் லீவ் ஹீரோயினை போய் பார்த்துடலாம் ஊரில் அப்படின்னு சொல்லிட்டு இப்போ ஓரளவுக்கு 2 பேர் ஒன்று சேர்ந்துட்டாங்கன்னா லீக்கு இன்னும் கோவம் இருக்கு ஹீரோ மேலே. ஹீரோயினை போய் பார்த்துட்டு வந்துடலாம்னு சொல்லிட்டு 2 பேருமே சேர்ந்து ஊருக்கு கிளம்புறாங்க. அங்கே போய் நம்ம ஹீரோ தேடி ஒரு வழியாக வீடை கண்டுபிடிச்சிட்டாரு. அங்கே பாட்டி தான் இருக்காங்க, ஹீரோயினோட பாட்டி. ஸோ பாட்டி கிட்ட கேட்க ஹீரோயின் இப்போ தான் ஸ்கூல் கிட்ட போனா அப்படின்னு சொல்லிட்டு பாட்டி சொல்லி விடுறாங்க. இவரை அடிச்சு பிடிச்சி ஓடுறாரு. இவரை அடிச்சு பிடிச்சி ஸ்கூலுக்கு போய் ஹீரோயினை கண்டுபிடிச்சாச்சு, உங்ககிட்ட ஒரு விஷயம் சொல்லணும், கொஞ்சம் பேசணும் அப்படின்னு சொல்லிட்டு இவர் சொல்லிக்கிட்டு இருக்க. அதெல்லாம் பேச முடியாதுன்னு சொல்லிட்டு இவங்க ரொம்பவே டென்ஷன் ஆயிட்டாங்க. இந்த மாதிரி நான் உன்னை உண்மையாக தான் லவ் பண்ணேன் அப்படின்னு சொல்லிட்டு இவர் எக்ஸ்பிளைன் பண்ணிக்கிட்டு இருக்காரு. இல்லை நான் உன்னை உண்மையாக லவ் பண்ணல, நீ என்ன மாதிரி இருக்கேன்னு சொல்லிட்டு நினச்சி தான் லவ் பண்ணேன். ஸோ அதுக்கு பேர் லவ் இல்லை, நீ அந்த டைரியை பார்த்து படித்து என்னை இம்ப்ரெஸ் பண்ணியிருக்க அவ்வளோதான் அப்படின்னு சொல்லிட்டு இவங்க பாட்டுக்கு போய்கிட்டு இருக்காங்க. இவங்களுக்கு என்னன்னா இவங்களுக்கு அந்த டிசீஸ் இருக்கிறது ஹீரோக்கு தெரியக்கூடாதுன்னு சொல்லிட்டு இவங்க வேணும் அவாய்ட் பண்ணுறாங்க. அது குணமாயிட்டு வந்ததுக்கப்புறம் ஹீரோ கிட்ட பேசலாம்னு சொல்லிட்டு பார்க்குறாங்க. ஹீரோ சொல்றாரு இந்த மாதிரி நான் ஒரு காம்படிஷனில் கலந்துக்க போகிறேன், ஸோ அந்த காம்படிஷனுக்கு கண்டிப்பாக வந்துரு அப்படின்னு சொல்லிட்டு இவர் பாட்டுக்கு சொல்லிட்டு அங்கேருந்து கிளம்புறாரு. ஸோ இந்த சில ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் சேர்ந்துட்டாங்க அந்த காம்படிஷன் கலந்துக்கிறக்காக. அதுதான் அவங்க மெயின் எய்மே. ஸோ இங்கே வந்து பாட்டு பாடிக்கிட்டு இருக்க. ஸோ கரெக்டாக நம்ம ஹீரோயினும் வந்தாச்சு அந்த இடத்துக்கு. ஸோ கரெக்டாக நம்ம ஹீரோயினுக்காக கம்போஸ் பண்ண சாங்கே அவர் பாடுறாரு. ஹீரோயினுக்கு ஒரே அழுகையாக வருது. பாட்டு பாடி முடிச்சதுக்கப்புறம் திடீர்னு போலீஸ் வந்துட்டாங்க. அதை தடை செய்யப்பட்ட சாங்கை பாடினார்ல கிம்மு. ஸோ அவர் அரெஸ்ட் பண்ணுறக்காக வந்துட்டாங்க. ஸோ கிம் வந்து எஸ்கேப் ஆகி ஓடிட்டாரு. டே ஓடுறான்னு சொல்லிட்டு ஹீரோக்கு எதுவுமே புரியல. ஸோ ஹீரோவை பிடிச்சிட்டு போயிட்டாங்க போலீஸ். இங்கே லீவ் வந்து எஸ்கேப் ஆகிட்டு நம்ம ஹீரோயின் வந்து பயங்கரமாக இருமிட்டு இருக்காங்களா, என்னாச்சுன்னு சொல்லிட்டு இப்போ தான் போய் பக்கத்தில் பார்த்தா அவங்க கையில ரத்தம் கொட்டி இருக்கு, வாயிலெல்லாம் ஃபுல்லு ரத்தம். ஸோ இப்போ தான் இவர் நோட் பண்ணுறாரு. இந்த சைடில் ஹீரோவை ஜெயிலில் காட்டுறாங்க. நம்ம கிம் வந்து எஸ்கேப் ஆகி தலைமறை வைக்காங்க. அதுக்கப்புறம் மிலிட்ரி சேவை வேறு செய்யணும்னு சொல்லிட்டு ரூல்ஸ் போட்டிருக்காங்க. ஸோ நம்ம ஹீரோ வந்து இப்போ ஆர்மிக்கு போய் ஆகணும். ஸோ லீவ் வந்து பேசிக்கிட்டு இருக்காரு. எல்லாருமே நல்லா தான் இருக்காங்க, நீ எதுவும் கவலைப்படாத. ஹீரோயினுக்கு டிசீஸ் இருக்கிற விஷயத்தை ஹீரோ கிட்ட லீ சொல்லலை. ஏன்னா ஹீரோயின் வந்து சொல்ல வேணாம்னு சொல்லியிருப்பாங்க. ஸோ அதனால இவர் சொல்லாமல் விட்டாரு. ஸோ அப்படியே கட் பண்ணி இங்கே ஹீரோ ரிலீஸ் ஆயாச்சு. இப்போ ஆர்மியில் சேவை செஞ்சாகணும். ஸோ இவர் ட்ரெயின் ஏறி கிளம்பிக்கிட்டு இருக்காரு. ஸோ ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் நின்று பேசிக்கிட்டு இருக்காங்க. அப்போ நம்ம லீ வந்து ஏதோ கிஃப்ட் கொடுக்குறாரு. இந்தடா ஹீரோயின் கொடுக்க சொன்னா அப்படின்னு சொல்லிட்டு இவர் கொடுக்குறாரு. என்னன்னு சொல்லிட்டு எடுத்து பார்த்தா நம்ம ஹீரோ கிஃப்ட் பண்ண வச்சு ஹீரோயின் ரிட்டர்ன் பண்ணியிருக்காங்க. அப்படியே ஒரு லெட்டர் எழுதி வச்சிருக்காங்க. இந்த மாதிரி அவசரமாக நாங்கள் வெளியூர் கிளம்பிட்டோம், என்னால் குட் பை கூட சொல்ல முடியல அப்படி இப்படின்னு சொல்லிட்டு எழுதி வச்சிருக்காங்க. ஆக்சுவலாக நம்ம ஹீரோயின் எங்கே போயிருக்காங்கன்னா
யூஎஸ் போயிருக்காங்க அவங்க அங்கிளை பார்க்கறக்காக. ஏன்னா அவங்க டிசீஸ்க்கு அங்கே தான் க்யூர் கிடைக்கும்னு சொல்லிட்டு அவங்க அங்கிளை பார்க்கறக்காக பாட்டி கூட ஹீரோயின் ஊருக்கு கிளம்பிட்டாங்க. சும்மா நான் ஊருக்கு கிளம்பிட்டேன்னு மட்டும் மென்ஷன் பண்ணியிருக்காங்க. இது நம்ம ஹீரோக்கு ரொம்பவே சங்கடமா இருக்கு. ஆனால் அதில் எதுலையுமே சாரின்னு சொல்லிட்டு மென்ஷன் பண்ணல. பரவாயில்ல ஹீரோயின் இன்னும் லவ் பண்ணுறாங்கன்னு சொல்லிட்டு இவர் நம்பிக்கிட்டு இருக்காரு. ஸோ ட்ரெயின் மூவ் ஆகுன்னு நம்ம லீ இருந்துக்கிட்டு அவருக்கு மனசு கேட்கல. ஸோ ஹீரோ கிட்ட சொல்லிட்டாரு, ஹீரோயின் வந்து உனக்காக தான் வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்கா, அவளுக்கு டிசீஸ் இருக்கு, ஸோ அதை க்யூர் பண்ணுறதுக்கு தான் வெளியூர் போயிருக்கா, ஸோ நீ அவளுக்காக வெயிட் பண்ணுன்னு சொல்லிட்டு இவர் சொல்லிட்டாரு. ஹீரோக்கு இப்போ தான் நிம்மதியாக இருக்கு. ஸோ அப்படி கட்டினா ரொம்ப வருஷம் கழிச்சு நம்ம ஹீரோ மாதிரியே ஒரு ஆளை காட்டுறாங்க. ட்ரெயினில் வந்து ஊருக்கு இறங்குறாரு. இங்கே வந்து ஒரு பொண்ணு மேலே டமால் இடிக்கிறாரு. அவங்க நம்ம ஹீரோயின் மாதிரியே இருக்காங்க. ஸோ அப்படியே அந்த எபிசோடையும் முடிக்கிறாங்க.